ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ட்ரிப்பு கிளம்பிட்டோம். ஸோ அதை தான் எல்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் பைக்கர்ஸ் முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ரைடு. ஸோ ஆர்கனைஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லாமே நாமக்கல் பைக்கர்ஸ் தான். ஸோ அவங்க கடை முன்னாடி தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். எல்லாமே கிளம்பிட்டோங்க. வீட்டிலேருந்து எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் 2 பேர் வரணும். ஸோ அவங்களுக்காக வெயிட்டிங். ஸோ மீதி எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணிவிட்டு எல்லாம் லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டைம் ஆல்மோஸ்ட் 1:30 கிட்ட ஆகிடுச்சு. ஆமாம், 1:30 ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ அந்த 2 பேருக்காக வெயிட்டிங். ஸோ அவங்க வந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லோரும் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி போக போகிறோம். போட்டாச்சு. எல்லாம் லைனாக போயிட்டுருக்காங்க. இதில் உங்களுக்கு தெரியும் தெரியல, எல்லாமே லைனாக போயிட்டுருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஓகே, பாக்கி கிளம்பிட்டோம். ஸோ இப்போ கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஏலகிரி தான். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டாப் இருக்கும். ஸோ தொப்பூர் டோல்ட்டுன்னு சொன்னாங்க. தென் இன்னொன்று வந்து இறங்கியும் நான் மறந்துட்டேன். ஸோ பின்னாடி எல்லாருமே லைனாக வந்துட்டுருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. போகிறோம், தெறிக்கி விட்றோம், மாஸ் பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா கியர்ஸ் எல்லாமே சேஃப்டி கியர்ஸ் எல்லாமே வேர் பண்ணியிருக்கணும். ஸோ சேஃப்டி கியர்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். ரைடர் பில்லியன் வந்து தேவையில்லைங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கிளப் போனீங்க அப்படின்னாலுமே ஸோ அவங்க வந்து சம் செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஓவர் ஸ்பீடிங் அது இது ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஹேண்ட் சைன் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மேண்டேட்டரியான திங் தான். ஓகேங்களா? ஸோ ஹைவே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ டோலுக்கு வந்துட்டு எல்லாம் டீ எல்லாம் குடிச்சிட்டு சரி அப்படியே பைக்கெல்லாம் லைனாக நின்று வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து எல்லா சிசி பைக்குங்க இருக்குங்க. 150 மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், 220 பல்சர் இருக்குது. அப்பாச்சி இருக்குது, அதை மறந்துட்டேன். ஸோ அப்பாச்சி 220. மீதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா என்ஃபீல்டு, V3, Z900, RC 390, RC டியூக்கு. ஸோ எல்லா பைக்குமே இருக்குது. NS எல்லா பைக்குமே இருக்குது. என்ஃபீல்டு, ஹிமாலயன் எல்லாமே இருக்குங்க. ஸோ அதனால் சும்மா அப்படியே சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். எல்லோரும் அப்படியே சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அகைன் அவ்வளோதான், மறுபடியும் கிளம்ப வேண்டியது தான். ஸோ மறுபடியும் ஹைவேஸ் வந்துடும். ஹைவேஸ் வந்தாலே போரிங் தாங்க. எப்போயுமே ஹைவேஸ் வந்து ரொம்ப ரொம்ப போரிங். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சீனரி இல்லை அப்படின்னா உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப போர் அடிக்கும், கடுப்பாகவும் இருக்கும். ஸோ குரூப் ரைட்னால அவ்வளோக்கும் ஒன்றும் தெரியாது. ஸோ ஜாலியாக அப்படியே நமக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஓட்டிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வந்துடலாம். பட் ஆனால் தனியாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கடுப்பாக இருக்கும் ஹைவேஸ்லலாம் எப்போயுமே ஓட்டும் போது. ஸோ குரூப் ரைடில் அது ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி சேஃப்டியாகவும் இருக்கும் குரூப் ரைட் பொறுத்த வரைக்கும். அண்ட் சோலோவெல்லாம் போகும்போது ஏதாவது ஒன்றுனா கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு தனியாக உட்காந்து புலம்பின்னு இருக்க வேண்டியதான் ரோட்டில் உட்காந்து. ஈவன் அதே குரூப் ரைடாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் இருப்பாங்க, சப்போர்ட் இருக்கும். ஸோ அது வேணால் ஒரு நல்ல விஷயம். பட் அதே மாதிரி ஜாலியாகவும் இருக்கும், கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் குரூப் ரைடில் நமக்கு நினச்ச நேரத்தில் நம்ம நிப்பாட்ட முடியாது. ஸோ தலைவர் வேறு வேகமாக வான்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ கிருஷ்ணகிரி தாண்டி ரைட் எடுத்துட்டோம். ஸோ ரைட் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா சிங்கிளோட வந்து செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஸோ ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஹைவேஸ் எல்லாம் எப்போயுமே பார்த்திங்கன்னா பயங்கர போர் அடிக்கும். அப்படியே ஒரே ரோடு போய்ட்டு இதுனா கொஞ்சம் அப்படியே கார்னரிங்லாம் கொஞ்சம் மஜாவாக இருக்கும். நல்லா அப்படியே பண்ணிட்டு ஜாலியாக ஓட்டு போகலாம். ஸோ பிருத்வி ப்ரோ பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி லீட் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ பின்னாடி செகண்டாக நான் போயிட்டுருக்கேன். ஸோ மீதி எல்லாருமே பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி நமக்கு பின்னாடி வந்துட்டுருக்காங்க. ஸோ போவாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் ஹைவேஸ் கிடையாது. இதுக்கப்புறம் ஃபுல்லுமே சிங்கிள் ரோடு தான். ஸோ கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீக்கிரமாக போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா போகிற வழியில் முகேஷ் அண்ணா அவங்க வீடு இருக்குது. ஸோ அங்கே வந்து டீ சும்மா ஸ்நாக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ போகிறப்ப அதையெல்லாம் போயிட்டு சாப்பிட்டு கிளம்போம். ஸோ வந்துவிட்டோம். ஆல்மோஸ்ட் முகேஷ் அண்ணா வீட்டுக்கிட்ட வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஒரு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் அங்கே உள்ள லெஃப்ட் எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே போயிட்டுருக்கோம். ஸோ ஊரில் அந்த சின்ன கிராமம் தான், இது உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. என்னடா இவ்வளோ கூட்டமாக திடீர்னு வராங்களே அப்படின்ட்டு. சரி அவ்வளோ பைக் இருக்குது, 25+ பைக்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 20 கரெக்டாக 25 நினைக்கிறேன். அவ்வளோ பைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். எல்லோரும் பார்க்குறாங்க, என்ன இவங்கெல்லாம் இப்படி வேகம் போயிட்டுருக்காங்களே கூட்டமாக அப்படின்னு சொல்லுங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ போயிட்டு டீ சாப்பிட்டு மறுபடியும் கிளம்பிட்டு தான். ஸோ இங்கேருந்து பக்கம் தாங்க, இங்கேருந்து ஒரு 1.5 hour அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ அது மேலே ரீச் ஆகிடலாம். இது பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, எல்லாம் பைக்கு நிப்பாட்டுறது கூட இடம் இல்லை. முகேஷ் அண்ணா வீட்டிலேருந்து கிளம்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் இருக்குங்க. கீழே வந்துட்டோம், நம்ம ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ தான் செக் போஸ்ட்லாம் செக்கிங்லாம் முடிஞ்சுது. ஸோ இவ்வளோ பைக்ஸ் பார்த்தோன்னா அவங்களும் கண்டிப்பாக நிப்பாட்டி எல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு விட்டுட்டாங்க மேலே. ஸோ அவ்வளோதான், மேலே ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் ஆகிட்டோம். ஸோ இன்னும் அவ்வளோ ரொம்ப பெரிய பெண்டெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. லைக் ஏற்காடு விட கம்மி, ஏற்காடு விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரோடும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் கிடையாது, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது, ஓரளவுக்கு நார்மலாக தாங்க இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது ரோடெல்லாம். பெண்டும் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பார்ப்போம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏலகிரி போகிறேன். ஸோ நைட்டில் குரூப்பாக போகிறது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஈவன் நீங்கள் தனியாக போனீங்க அப்படின்னா மேபி ஏதாவது ஒன்று அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ குரூப்பாக தானே போகிறோம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் எல்லோரும் அப்படியே ஒட்டுக்காக தான் போய்ட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி யாரும் ஒருத்தங்க நிப்பாட்டினாலுமே எல்லாருமே நிப்பாட்டி கேட்போம் ஸோ என்ன அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இதில் மெயின் ஒரு ப்ளஸ். யாரையும் விட்டுட்டு போக மாட்டாங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம். ரோடு ஆனால் காலியாக தாங்க இருக்குது. ஸோ கொஞ்சம் வேகமாக போவோம் அப்படின்னு ஒரு 70 போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் 70 போயிட்டுருக்கேன். ஆத்தாடி பெண்டு. ஏபிஎஸ் சேவ்டு மை லைஃப். ஏபிஎஸ் இல்லைன்னா நம்ம சோடி முடிஞ்சிருக்கும், பொழப்பு நாரி இருக்கும். போவோம், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரில. நம்ம கொஞ்சம் பேர் முன்னாடி போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. மேலே வந்துட்டோம். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோடே நார்மலாக தாங்க இருக்குது, கீழே இருக்கிற மாதிரி இல்லை. இந்த ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் ரோடு இப்படி தான் இருக்கும் போல். நான் டப்புன்னு என்னடா மேலே ஹில்ஸ் மேலாம் ஏறி வந்தமே ரோடு இப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். போயிட்டான் ரோடு இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பரவாயில்ல, ஆனால் ரோடு டீசெண்டாக தான் இருக்குது, ரொம்ப எல்லாம் இல்லை. ரொம்ப ஒரு பள்ளமும் இல்லை, ஒரு மேடும் இல்லை, ரொம்ப சின்ன ஹில்ஸ் தான் போல், அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ நேராக டென்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம், டென்ட் ஸ்டேக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அது வந்து கொஞ்சம் ஏதோ டாப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆஃப் ரோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு தெரில, போவாங்க போய் பார்க்கலாம். இந்த குரூப்பாக போகிறதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பார்ப்பாங்க திரும்பி, யாரா அவனுக்கு எத்தனை பேர் திடீர்னு கிளம்பி வந்துட்டாங்களே அப்படின்ட்டு எல்லாருமே பார்ப்பாங்க. சின்ன பசங்களாம் இருந்தாங்க அப்படின்னா டாடா காமிப்பாங்க, அது ஜாலியாக இருக்கும். ஈவினிங் வரும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பஸ் ஒன்று கிருஷ்ணகிரிக்கு முன்னாடியே நினைக்கிறேன் பைபாஸில், ஸ்கூல் பஸ்ஸில் ஃபுல்லாக எல்லாம் குழந்தைங்களாம் இருந்தாங்க, எல்லோரும் எழுந்திரிச்சு டாடா காமிச்சு வந்தாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது. நான் இங்கே ஒரு பையன் நினைக்கிறான், பாய்.
இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன் பசங்களாம் டாடா காமிச்சு. இங்கே ஒரு குட்டி பையன் பார்த்தீங்கன்னா டாடா காட்டுறான். கிட்ட கவுண்ட்டாக நினைக்கிறேன், ஏன்னா எவ்வளோ தூரம் தெரில. போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். ஆனால் நைட்டில் இந்த மாதிரி பார்க்குறது நல்லா இருக்குங்க. நிறைய ஃபுல்லாக எல்லாம் நம்ம கேங்கு எல்லாம் பைக்ஸு பார்க்குறவங்களே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எங்கடா எல்லாம் இப்படி போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. ஆமாம், ஒரு 4 பைக் 5 பைக்குனாலே நம்ம கேங்காக போவோம். இல்லை 25 பைக்குனா சொல்லவா வேணும். ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஃப் ரோடு பார்த்து தெரில, பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஆஃப் ரோடு இருந்துச்சுன்னா அப்படியே கண்டிப்பாக ஜீனியன்லாம் போகாது இல்லைங்களா. சூப்பர் பைக் வேறு ஒன்று இருக்குது, ப்ளஸ் எல்லாமே V3 எல்லாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடியில் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக அவ்வளோ மோசமாக ரோடு இருக்காதுன்னு நம்புகிறேன். பார்க்கலாம், கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் போல். மழை பெஞ்சிருக்கும் போல், சேரெல்லாம் இருக்குது. எதுக்கு இதில் நைட்டில் போய் போயிடுவோம். அத்தாடி, இதுலேருந்து தான் ரோடு கொஞ்சம் மேலே போகுது. இவரு நிப்பாட்டாரு. போகிறோம் ப்ரோ. சரி போவோம். தழுத்து ஆமாம். போடா. படி மேலே ஏறிட்டோம். இதுக்கப்புறம் ரோடு பிரச்சனை கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. இது போகலாம். ஏங்க இதுக்கப்புறம் ரோடே இல்லைங்க, அதான் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் ரோடே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்டேக்கு வந்துட்டோம். காலு வேறு ஊனுதில்ல. ஹிமாலயன் தான் வேறு லெவலு. அவர் பாட்டுக்கு ஓட்டுறாரு, ஒரு இதுவும் இல்லை. அப்படியே மனுஷன் போயிட்டுங்கிறாப்புல. ஸோ வந்துட்டோம். எங்கே இது இவ்வளோ மேடாக இருக்குது. ஒரு வழியாக மேலே வந்துட்டோம். டென்ட்டு நல்லா இருக்கு. பரவாயில்லைங்க, சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. டென்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இங்கே போய் நிப்பாட்டிடும். சரி ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அவ்வளோதான். ஸோ மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாய், டாடா, குட் நைட். கண்டிப்பாக நாங்கள் தூங்க மாட்டோம், ஏன்னா யாரும் தூங்க மாட்டாங்க. ஃபயர் கேம்ப் அது நாங்கள் கண்டிப்பாக எல்லாம் உட்காந்து ஹார்ட் அடிச்சுட்டு பேசிட்டு தான் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் வந்துட்டோம். ஓகே பாய்.